அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னைக்கு வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான பனானா மில்க் ஷேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மில்க் ஷேக் செய்ய தேவையான பொருட்கள்: பனானா ஒன்று பழுத்தது கட் பண்ணி எடுத்திருக்கேன், சுகர் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், பால் 1/2 கிளாஸ் எடுத்துக்கோங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் பாதாம் 5, முந்திரி 5, டேட்ஸ் 1, உலர்ந்த திராட்சை 5 எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க, அதில் கட் பண்ணி வச்சுருக்க பழுத்த பனானா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ 1/2 கிளாஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 1 கிளாஸ் பனானா மில்க் ஷேக் செய்கிறேன், அதுக்கேற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இது. அதனால் 1/2 கிளாஸ் பால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா அரைஞ்சிடுச்சு. அவ்வளோதான், ஈஸியாக குயிக்காக பனானா மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஹெல்தியான டேஸ்டான பனானா மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.